நம்ம வந்து நம்ம பழைய சீலிங் ஃபேன் போன சீலிங் ஃபேனை எப்படி BLDC ஃபேன் மாற்றுறது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து போயிடுச்சு, ஆனாலும் இதுக்குள்ளே இருக்க காயில் மோட்டர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம BLDC கிட்ட வாங்கி இதில் மாற்றி வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபேன் இப்போ 1ல் சுற்றுது, இப்போ 6ல் வைக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம சீலிங் ஃபேனை எடுத்துக்க போகிறோம். சீலிங் ஃபேனை எடுத்துகிட்டு சீலிங் ஃபேனில் இருக்க ஸ்க்ரூவெல்லாம் கழட்டி எடுத்துக்க போகிறோம். கழட்டி எடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஸ்க்ரூவை எடுத்ததுக்கப்புறம் உள்ளே ஒரு காயிலும் அதுக்கப்புறம் பேரிங் தான் இருக்கும். பேரிங் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே அந்த பழைய பேரிங்கே யூஸ் பண்ணிக்கலாம். போயிருந்துச்சுன்னா நீங்கள் பேரிங் புதுசாக மாற்றுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த ஃபேன் காயில் இருக்க கெப்பாசிட்டர் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு கெப்பாசிட்டருக்கு வர ஒயரை ப்ளஸ் நியூட்ரல் நம்ம ஒயரை வந்து கழட்டி எடுத்துக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. நான் மொத்தம் 2 ஃபேனை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா என்னடா 2 ஃபேனை இது ஃபேக்காக ஓடுமா ஓடாதா அப்படி இப்படின்னு நிறையா பேர் கேட்பீங்க கமெண்டில். அதுக்கு தான் முன்னெச்சரிக்கையாக நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இதில் நம்ம பேரிங் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம மேக்னெட்டிக் இதுதான் நம்ம வைக்க போகிறோம். இது வந்து மேக்னெட்டு, சுற்றி மேக்னெட் இருக்கும். இது வந்து ரவுண்ட் ஷேப்பில் நம்ம இதுக்கு முன்னாடி காயில் இதில் இந்தமாரி ஃபேனில் இருக்க காயில் இருக்கும்ல, அந்த ஷேப்பில் வச்சு நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி உங்கள் சீலிங் ஃபேன்லேருந்து கழட்டினீங்களோ அந்த அளவு அதோட அளவு வச்சு இதில் வச்சு கட் பண்ணிக்கணும். சைடில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்போம், ஏன்னா ஒரு ஃபேனுக்கு டிஃப்ரெண்ட் ஆங்கிள் வரும். அதனால நீங்கள் அதை வச்சு கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைடா 2 கை இருக்கே, யார் அது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு யாருன்னு கேட்பீங்க. அது எங்கள் அப்பா தான். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறதுனால அவர் செஞ்சிட்ருக்காரு. அவர் செய்யும்போது நான் வீடியோ எடுப்பேன், நான் செய்யும்போது அவர் வீடியோ எடுப்பார். ஏன்னா அவர் வீடியோ எடுக்க மாட்டார் அவ்வளோ சீக்கிரம். அதனால தான் நான் வீடியோ எடுக்கிறேன், நீங்கள் ஆச்சும் செய்யுங்கப்பா அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டே அவர்கிட்ட செய்ய வச்சுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஃபேனுக்குள்ளேயே வச்சு நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணும்போது நான் மார்க் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்தமாரி வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்பில் வச்சதை கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கரை எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப கட்டிங் மிஷின் அவ்வளோ ஆடுலாம் கிடையாது. நீங்கள் ஆசா பிளேட் இருந்துச்சுன்னா ஆசா பிளேடில் கூட கட் பண்ணிக்கலாம். இது பிளாஸ்டிக் மெட்டீரியல் தான். கரெக்டாக மார்க் பண்ணதுக்கப்புறம் நான் என்கிட்ட கட்டிங் மிஷின் இருக்கிறதுனால நான் கட்டிங் மிஷின் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆசா பிளேடில் கூட கட் பண்ணிக்கலாம். ஆசா பிளேடில் கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ரொம்ப பிளாஸ்டிக் ரொம்ப மொத்தமாலாம் கிடையாது, பார்க்குறதுக்கு மொத்தமாக இருக்கும். நீங்கள் கட் பண்ணுறதுக்கு 4 இதையும் நீங்கள் பிடிக்கிறதுக்கு பார்த்து பிடிங்க. நீங்கள் ஆசா பிளேடில் கட் பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் கட்டிங் மிஷின் இல்லை ஏதாவது மிஷினில் கட் பண்ணும்போது நீங்கள் வைஸில் வச்சு நல்லா டைட் பண்ணிட்டு கட் பண்ணுங்கள். அதுக்குன்னு ஃபுல் டைட் பண்ணிங்கன்னா நடுவில் இருக்க மேக்னெட்டை, ஏன்னா பிளாஸ்டிக் மெட்டீரியல்னால நடுவில் இருக்க மேக்னெட்டெல்லாம் நசுங்கிடும். மேக்னெட் நசுங்காது, அந்த பிளாஸ்டிக் தான் நசுக்கும். அதனால நீங்கள் பார்த்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது கரெக்டாக நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் பண்ணிங்களோ அந்த மார்க் பண்ண அளவுக்கு வச்சு கட் பண்ணுங்கள். கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு நான் உங்களுக்கு கிளியராக, இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், அப்படின்னா தான் புரியும். நிறையா பேர் வீடியோ போட்டதுக்கப்புறம் ஏப்பா ஷார்ட் ஃபார்ம் போடுறேன் எனக்கு புரியலப்பா நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். உங்களுக்கு புரியும்படியாக இந்தமாரி பழைய ஃபேனை BLDC ஃபேனாக மாற்றுறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்துட்டுருக்கு. நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய சீலிங் ஃபேனை எப்படி சோலார் 12 வோல்ட் DC சீலிங் ஃபேனாக மாற்றுறது அப்படி தான் பார்க்க போகிறோம். BLDC சோலார் 12 வோல்ட் DC ஃபேனாக மாற்ற நெக்ஸ்ட் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குது. இந்த வீடியோக்கு டார்கெட்டாக 200 லைக் வந்தோடனே நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு 12 வோல்ட் DC சோலார் ஃபேன் வீடியோ வந்துடும். இந்த வீடியோ நீங்கள் எவ்வளோ நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதேமாதிரி தான் நெக்ஸ்ட் வீடியோ வரும். நீங்கள் நாளைக்கே 200 லைக் வர வச்சிட்டிங்கன்னா நாளைக்கே உங்களுக்கு வீடியோ வந்துடும். வீடியோ வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா நான் கம்யூனிட்டி போஸ்ட் பண்ணுவேன். இப்போ இந்த ரிங்கு வச்சு நம்ம அந்த ரிங்கு அளவுக்கு நம்ம வச்சு கட் பண்ணிக்கிட்டோம். இந்த ரிங்கு எதில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்கள் பழைய சீலிங் ஃபேன் ஓப்பன் பண்ணும்போது அதோட காயில் அட்டாச் பண்ணியிருப்பாங்க, அதை நீங்கள் தட்டினீங்கன்னா வந்துடும். வந்தோடனே கரெக்டாக மார்க் பண்ணி வச்சாச்சு. வச்சு முடித்ததுக்கப்புறம் உங்கள் ஃபேனோட அடிப்பாகத்தில் இதை வச்சு பாருங்கள். கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நாம் என்ன பண்ணுறோம்னா, BLDCயோட காயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது வந்து மேல் பகுதி. இப்படி காயில் வந்து ஃபிக்ஸ் பண்ணும்போது நல்லா சுற்றி வச்சு நல்லா இழுத்தடிச்சிடாதீங்க. லைட்டாக அடிச்சிங்கனாலே அது மேலே போயிடும். மேலே போயிட்டு சுற்றி விட்டு பார்த்தீங்கன்னா காயில் தனியாக சுற்றும். இது வந்து BLDCயோட காயில். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே அந்த மேக்னெட் இருக்கும். அந்த மேக்னெட்டை வந்து நீங்கள் நல்லா பிடிச்சிக்கணும். அதுக்கு முன்னாடி பேரிங்கில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு போது நீங்கள் நல்லா க்ரீஸ் வச்சு நல்லா தடவிக்கோங்க. க்ரீஸ் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கீழ்ப்பகுதியில் தான் அந்த இது வரும், அந்த மேக்னெட் செட்டு. அந்த மேக்னெட் செட்டை வந்து நம்ம கீழ்ப்பகுதியில் வச்சுக்க போகிறோம். கீழ்ப்பகுதியில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா நடுவில் ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், அப்படியே வச்சு க்ளோஸ் பண்ணிங்கன்னா க்ளோஸ் ஆகாது. அதை நான் சொல்லி பார்த்தேன், எங்கள் அப்பா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி பண்ணுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் நான் சொன்னது அவருக்கு புரிஞ்சு. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா மேக்னெட்டை மட்டும் தனியாக எடுத்து கீழே பார்த்தீங்கன்னா சுற்றி அங்கங்கே ஒரு ஜாயிண்டாக இருக்கும். அந்த ஜாயிண்டில் வச்சு நம்ம ஒட்டினதுக்கு அப்புறம் தான் நம்ம மேக்னெட் தனியாக செப்பரேட் ஆகும். ஏன்னா நான் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணும்போது காயிலோடைய மேக்னெட் அட்டாச் ஆகிடுச்சுன்னா ரொட்டேட்டிங் ஆகாது. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா, நான் அவர் ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி கழட்டுறாரு. இன்னொரு ஃபேன் ரெடி பண்ணும்போது கரெக்டாக பண்ணிக்கலாம் அப்படின்னு கழட்டுறாரு. கழட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ கழட்டிட்டோம். ஃபேனெல்லாம் நல்லா அவர் டைட் பண்ணுற மாரி தான் உங்களுக்கு வீடியோவில் தெரியும். ஏன்னா டைட் பண்ணி அவர் செக் பண்ணலான்னு செக் பண்ணுறாரு.
இப்போ வந்து நம்ம ஃபேனில் வந்து நான் சொன்ன டீட்டெயில் இப்போ தான் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேனில் அங்கங்கே சைடில் சின்ன சின்ன பீஸாக வைப்போம். அது அப்போ தான் புரிஞ்சிருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் ஒட்டினதுக்கப்புறம் தான் அந்த மேக்னெட் தனியாக அந்த கீழ்ப்பகுதியோட ஒட்டிக்கும். காயில் வந்து மேல் இதில் இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு அனமாண்டு தான் யூஸ் பண்ணேன். நீங்கள் ஃபெவிக்விக் இருந்துச்சுன்னா ஃபெவிக்விக்கோட யூஸ் பண்ணி அந்த கார்னர்லாம் லைட்டாக பீஸ் வச்சு நல்லா டைட்டாக பிடிக்கிற மாதிரி வச்சு ஒட்டிக்கோங்க. வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 20 நிமிஷம் காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு மேக்னெட் நல்லா இந்த கீழ்ப்பகுதியோடு வச்சு ஒட்டிக்கும், இந்த ரவுண்டாக ரிங்காட்டம் இருக்கிறது. அதுக்கப்புறம் மேல் பகுதியை வந்து நம்ம இதில் வச்சுட்டோம்னா மேக்னெட்டுக்கும் இந்த ரிங்குக்கும் நடுவில் சின்னதாக ஒரு கேப் இருக்கும். அப்போ நீங்கள் சுற்றி விட்டிங்கனால லைட்டாக டைட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் பவர் கொடுத்துட்டு ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாக ரன் ஆகும். சவுண்டு எதுவுமே கிடையாது, நல்லா ஸ்மூத்தாக தான் ரன் ஆகும். இந்த கிட்டு நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ வந்து நான் சுற்றி எங்கெங்கே அந்த பீஸ் வச்சுருக்கோனோ அந்த பீஸில் வச்சு நல்லா ஒட்டிக்கோங்க. ஒரு ஃபேனுக்கு ஒரு ஆங்கிளில் இருக்கும். அதனால் இந்த கிட் எல்லா ஃபேனுக்கும் செட் ஆகும். இல்லை என்கிட்ட ரொம்ப ஓல்டு மாடலில் இருக்குது அப்படின்னாலும் செட் ஆகும். நீங்கள் கரெக்டாக கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நடுவில் இருக்க பேரிங் வந்து உங்களுக்கு பழசாக இருந்துச்சு போயிருந்துச்சுன்னா அதை மாற்றிக்கோங்க. மாற்றாமல் விட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேருந்து சவுண்டு ப்ரொடியூஸ் ஆகும். சவுண்டு வந்தால் நல்லா இருக்காது. ஏன்னா இது BLDC ஃபேனு. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் நம்ம காயில் வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறம் நடுவில் சுற்றி பார்த்ததும் வேலை முடிஞ்சு. இதுக்கப்புறம் நம்ம காஞ்சதுக்கப்புறம் மேலே வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்க போகிறோம். ஃபேன்லேருந்து கழட்டின ஸ்க்ரூவே எடுத்து நம்ம ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறம் மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்மார்ட் BLDC ஃபேன் கிட்டில் வர போர்டு இருக்கும். இந்த போர்டு பார்த்திங்கன்னா நாமளே கொடுத்துருவோம். இந்த போர்டு எல்லாமே உங்களுக்கு செட்டாக வந்துடும். இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு நிறைய பேர் கமெண்டில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 1800 ரூபா. நான் அதுக்கு புது ஃபேனே வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. BLDC ஃபேன் புது ஃபேன் நீங்கள் பட்ஜெட் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் மார்க்கெட்டில் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆனால் ரிமோட் தனியாக அதில் காசு கேட்பாங்க. இது பார்த்தீங்கன்னா BLDC கிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மேலே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் BLDC கிட்டோட போர்டு ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இதுதான் இதில் வந்து மெயின் பார்ட்டு, சர்க்யூட் போர்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சர்க்யூட் போர்டில் வந்து நம்ம ஃபேன்லேருந்து காயிலேருந்து வர பின்னை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த சர்க்யூட் போர்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணோம். அதுக்கு வந்து மேலே இருக்க டப்பாவை கழட்டினதுக்கப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சர்க்யூட்லேருந்து கீழே இருக்க BLDC காயிலேருந்து வர ஒயர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ஒயரை வந்து நீங்கள் கரெக்டாக அதில் வச்சு ஜாயினில் வந்து கரெக்டாக பண்ணணும். இல்லைன்னா அந்த ஒயர் கட் ஆகிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். பொறுமையாக பண்ணி முடித்த உடனே இந்த சர்க்யூட் போர்டில் வந்து நான் ஃபேனோட ஒயரை கரெக்டாக கனெக்ட் கனெக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்தாண்ட இருக்க சர்க்யூட் போர்டு எங்கன்னு கேட்பீங்க. அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சு இது பார்த்தீங்கன்னா LDR வந்து எதுக்கு வச்சுருக்கோன்னா நம்ம ரிமோட்லேருந்து கண்ட்ரோல் பண்ணும்போது கரெக்டாக அது ஆக்சஸ் ஆகும். அந்த LDR மட்டும் நீங்கள் கரெக்டாக வச்சு ஒட்டிக்கோங்க. உங்கள் ஃபேனுக்கு எங்கேருந்து வச்சாலும் இது LDR வேலை செய்யும். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், நடுவில் ஒரு ஸ்பேனர் வச்சு நான் சுற்றி விட்டு பார்க்க போகிறேன். சுற்றி விட்டு பார்த்தோன்னே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இப்போ நம்ம ஃபேனுக்கு வந்து பவர் கொடுத்து ரன் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ரிமோட் எடுத்துக்கலாம். ரிமோட் எடுத்துகிட்டு நான் இதுக்கு வந்து சோனி செல் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து சின்ன செல் தான். நீங்கள் போய் கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இந்த செல்லை வந்து 2 நம்ம ரிமோட்டில் போட்டுக்கிறோம். ரிமோட்டில் போட்டு நீங்கள் இப்போ ரிமோட் வேலை செய்யலாம். நம்ம ஃபோன் கேமராவில் ஆன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி ஆன் பண்ணி இந்த ரிமோட்டில் செக் பண்ணிங்கன்னா வேலை செய்யாது. நீங்கள் டேரெக்டாக உங்கள் ஃபேனுக்கு உங்கள் சீலிங் ஃபேனுக்கு பவர் கொடுத்து நீங்கள் ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிமோட் ஆக்சஸ் ஆகும். இந்த சீலிங் ஃபேனில் என்ன ஸ்பீட் லிமிட் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 வரைக்கும் இந்த ரிமோட்டில் ஸ்பீட் லிமிட் இருக்குது. ஆனால் இந்த ஃபேன் உங்களுக்கு இப்போ நீங்கள் ஏசி உங்கள் ரூமில் நீங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, எனக்கு ஏசி ஒரு 2 மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் சீலிங் ஃபேன் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகுனாலும் இதில் டைம் செட் பண்ணி வச்சுக்கலாம். 2 மணி நேரம் ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆகும். அதுக்கப்புறம் இந்த சீலிங் ஃபேன் ஆஃப் ஆயிரும். அப்படி நீங்கள் டைம் செட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரிமோட்டில் எல்லாத்துக்குமே டைம் செட்டிங் இருக்குது. நீங்கள் அது மூலமாக செட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்பீடு 1ல் வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சவுண்ட் உங்களுக்கு பீப் சவுண்ட் கேட்கும். பார்த்தீங்கன்னா ஃபேன் நல்லா சூப்பராக ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ வந்து நான் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஸ்பீடு 6ல் வைக்கிறேன். நல்லா சூப்பராக ரன் ஆகுது. இதுக்கப்புறம் நம்ம வந்து எங்கள் வீட்டில் இருக்க ஃபேனில் நம்ம இதுக்கு முன்னாடி பழைய ஃபேனை மாற்றணும்ல, அந்த இடத்துல இந்த ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணி எப்படி காற்று வருது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணி விட்ருங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழைய ஃபேனை வந்து நம்ம BLDC ஃபேனாக மாற்றிட்டோம். அது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன், இது பார்த்தீங்கன்னா BLDC ஃபேன். எப்படி கண்டுபிடிக்கலாம்னா அதில் பார்த்தீங்கன்னா உள்ள கெப்பாசிட்டி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா BLDC ஃபேனுக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம செட் பண்ண ஃபேனுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள போர்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரிமோட் எடுத்திருக்கேன். ரிமோட்டில் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, ஆன் பட்டன் அழுத்துறேன். இங்கே பாருங்கள், ரிமோட் ஃபோக்கஸ் ஆகல. ஆன் பட்டன் அழுத்தினோடனே பார்த்தீங்கன்னா சவுண்டு கேட்டுச்சு. நம்ம பழைய சீலிங் ஃபேன், போன சீலிங் ஃபேனை எப்படி BLDC ஃபேன் மாற்றுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து போயிடுச்சு, ஆனாலும் இதுக்குள்ளே இருக்க காயில் மோட்டர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நம்ம BLDC கிட்ட வாங்கி இதில் மாற்றி வைக்க போகிறோம். இது கன்வெர்ஷன் கிட்டு மாரியே தான். பழைய சைக்கிள், பழைய பைக் எப்படி எலக்ட்ரிக் சைக்கிளாக மாற்றுறோமோ அதேமாரி இந்த ஃபேனை வந்து நம்ம BLDC ஃபேனாக மாற்றிக்க போகிறோம். இதேமாரி உங்களுக்கு இந்த ஃபேனை சோலார் ஃபேனாக மாற்றணும், இந்தமாரி எங்கள் வீட்டில் வந்து நார்மல் சீலிங் ஃபேன் இருக்குது, BLDC சீலிங் ஃபேனாக மாற்றினாலும் மாற்றிக்கலாம், அப்படி இல்லை சோலார் ஃபேனாக மாற்றிக்கினாலும் மாற்றலாம். சோலார் சீலிங் ஃபேனாக மாற்றுறதுக்கு அடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்குது. இந்த வீடியோக்கு டார்கெட்டாக 200 லைக் வைக்கிறேன். 200 லைக் வந்தோடனே அடுத்த வீடியோ 12 வோல்ட் BLDC சோலார் ஃபேன். இப்போ வந்து உங்களுக்கு டெஸ்டிங்காக ரிமோட் எடுத்துருக்கேன். இந்த ஃபேனோட ரிமோட்டு ஆன் பண்ணோடனே சவுண்டு கேட்கும் பாருங்கள், பீப் சவுண்டு பாருங்கள். ஆன் பண்ணிட்டு 1ல் வச்சுருக்கேன் நான். இருங்க, ரிமோட்டு ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா ஃபேன் சுற்றுது. இருங்க, ரிமோட்டை உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, ரிமோட் இருக்குது. இப்போ வந்து நான் ரிமோட்டில் வந்து 6ல் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபேன் இப்போ 1ல் சுற்றுது. இப்போ 6ல் வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்களா ஃபேன் 6ல் வச்சுட்டேன். ஃபேன் சவுண்டை மட்டும் கேளுங்க. பார்த்தீங்களா இப்போ எப்படி ஃபேன் சுற்றுதுன்னு பாருங்கள். பாருங்கள், பார்த்தீங்களா ஃபேன் நல்லா சும்மா ஹை ஸ்பீடில் ஓடுது. இது வந்து நம்ம பழைய சீலிங் ஃபேன், போன சீலிங் ஃபேனை BLDC கன்வெர்ஷன் கிட்ட வச்சு நம்ம BLDC ஃபேனாக மாற்றிட்டோம். அது நம்ம ஆர்டினரி சீலிங் ஃபேன். ஓகேவா, பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஓடுது. ரிமோட் இங்கே இருக்குது. ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா ஃபேன் ஆஃப் ஆயிடும். இப்போ பாருங்கள் சவுண்டு கேட்கும். பார்த்தீங்களா, ஆஃப் ஆகிடுச்சு. 100% சூப்பராக வேலை செய்யுது. இது வந்து BLDC கிட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நோ கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இல்லை. நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கொரியர் அனுப்பிவிடுவாங்க. கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா. இப்போ பாருங்கள், ரிமோட்டில் ஆன் பண்ணுறேன். பாருங்கள், ஆன் பண்ணோன்னா ஃபேன் ஆன் ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் நிறைய சீலிங் ஃபேன் போனதாக இருக்குது, கரண்ட் பில் அதிகமாக வருது அப்படின்னா இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் 1 வருஷத்துக்கு வர கரண்ட் பில்லு. இந்த சீலிங் ஃபேன் வந்து நம்மளுக்கு கரண்ட் பில்லே வராது. ஏன்னா இந்த சீலிங் ஃபேன் 1 மாதம் வர கரண்ட் பில்லை வந்து இது 1 வருஷத்துக்கு தான் வரும். அந்த அளவுக்கு தான் இந்த சீலிங் ஃபேனு. பார்த்தீங்கன்னா இது 1 மாதம் ஓடுற கரண்ட் பில்லை இது 1 வருஷம் ஓடும். அதுதான் என்னோட ஸ்பெஷாலிட்டி. ஏன்னா இது BLDC ஃபேனா அவ்வளோவா கரண்ட் யூனிட் இழுக்காது. இது வந்து நார்மல் ப்ரஷ் ஃபேன் தான். உள்ளே வந்து காயில் கட்டியிருப்பாங்க அந்த ஃபேனு. பார்த்தீங்கன்னா இது செமையாக இருக்குது, நல்லா தான் ஓடிட்டுருக்கு. கன்வென்ஷன் கிட்டலாம் செமையாக இருக்குது. நீங்கள் இந்த கன்வென்ஷன் கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம் உங்கள் அட்ரஸுக்கு. இந்த கன்வென்ஷன் கிட்ட எப்படி மாற்றுறதை நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது அன்பாக்சிங் வீடியோ. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபைல் வச்சு காட்டுறேன். பார்த்தீங்களா சவுண்டு கேட்கும். நல்லா சூப்பராக ஃபேன் ஓடுது. பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்குது. உள்ளே பாருங்கள், BLDC கன்வென்ஷன் கிட்டோட ரிமோட் கண்ட்ரோல் சென்சார் எல்லாமே இருக்குது.